ஒரு பள்ளி ஆசிரியர் ஓய்வு பெற்ற பிறகு பல வருஷம் கழிச்சு தன்னோட பள்ளிக்கு போயிருக்காரு. அவர் நேராக ஒரு வகுப்பறைக்குள்ளே போய் கதவோரமாக நின்றுட்டு கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாமல் பார்த்துட்டு இருந்தார். அப்போ அங்கே வந்த ஒருவர் கேட்டார், சார் என்னாச்சு இவ்வளோ நேரம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொன்ன பதில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் இந்த வகுப்பறையை பார்க்கல, இங்கே விட்டுட்டு போனால் என்னோட வயசை தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நமக்கு சில இடங்களை பிடிக்கிறது அந்த இடம் அழகாக இருக்கிறதால இல்லை, அங்கே நம்ம வாழ்க்கையோட ஒரு துண்டு அங்கே இருக்கிறது அப்படின்றதுனால தான். பழைய தெரு, பழைய பள்ளி, நண்பர்களோட உட்கார்ந்த டீ கடை, இவை எல்லாமே சாதாரண இடங்கள் தான். ஆனால் ஏதோ இந்த இடங்களை கடந்து போகும்போது மட்டும் நம்ம மனசு கொஞ்சம் நின்று பார்க்க சொல்லுதில்ல, இன்னும் மறுபடியும் அந்த நிமிடங்களை வாழ முடியாதா அப்படின்ற ஏக்கம் உருவாகுதில்ல. சில நேரம் இடங்களை தேடி போகிறதில்ல, நம்ம அங்கே தொலைஞ்சு போன நம்மளையே தேடி தான் அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம்னு நினைக்கிறேன். சரிதானே?